ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஜிடிபி சேனல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேரை டிசைனாக எப்படி கேப் விட்டு வைக்கிறேங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிக் ஃபைண்டர்னு ஒரு ஆப் இருக்கும். ஒரு nickfinder.com நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். அதில் இந்த லிங்க்குள்ளே தொட்டு போங்க. ஓகேங்களா, அந்த லிங்க்குள்ளே தொட்டு போனோம். நான் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் அப்படியே பண்ணுங்கள். அப்போ தான் கைஸ் உங்களுக்கு புரியும். அப்போ தான் எப்படி பண்ணணும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்து சைடில் இங்கே ஒரு 3 டாட் இருக்கா, இதை தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டிங்களா? ரைட்டு. இப்போது கூல் டெஸ்ட் ஜென்ரல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே இங்கே டைப் ஹியர்ன்ட்டு இருக்கா, இங்கே உங்களுக்கு எந்த மாதிரி பேர் வேணுமோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. அது நல்லாவே வரும். இப்போ நான் சிகே நிதின்னு என் பேரை டைப் பண்ணுறேன். அதுவும் கேப்விட்டு தான், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டைப் பண்ணோடனே இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இது எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதுன்னா நான் அதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ காப்பி பண்ணிட்டேன். இதை காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் பேஸ்ட் பண்ணி பார்த்தா இந்த பேர் அப்படியே அழகாக வந்துடும். அவ்வளோதான் கைஸ். பேர் கேப்விட்டு வைக்கிறது இப்போ உங்களுக்கு எப்படின்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் நீங்கள் ஏதாவது பேர் காப்பி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த டிசைனை நீங்கள் அதோடு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கைஸ், ரொம்பவே சிம்பிள் தான். இப்படி தான் நீங்கள் கேப்விட்டு வைக்கணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். செம்மையான வெளில பார்க்கலாம். பாய்.